காலையில ஏஞ்சோன்னா உங்க ஜால சிவியரா பெயின் ஃபீல் பண்றீங்களா? பிரக்சிசம்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷனா இருக்கலாம். இந்த பிரக்சிசம்னா என்ன? நம்மள அறியாம தூக்கத்துல வந்துட்டு பல்ல நம்ம கிரைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த பிரக்சிசம் எதனால வருது அப்படின்னா, ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும் போது இந்த பிரக்சிசம் ஹேபிட் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ரெகுலர் டூத் கிரைண்டிங் ஹேபிட்னால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க டூத்தோட எனாமல் சர்ஃபேஸ் எல்லாம் தேய ஆரம்பிச்சிடும். இதனால உங்களுக்கு பல்லுல மைல்டு சென்சிட்டிவிட்டி, சில சமயங்கள்ல பெயின் கூட வரும். அதே மாதிரி இந்த டிஎம்ஜே ஜாயிண்ட்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட்ல பெயினும் மசில்ல ஸ்டிஃப்னஸும் கூட வரும். சிவியர் கேசஸ்ல ஹெட்ஏக், இயர் பெயின் இதெல்லாமுமே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. இது ஒரு சின்ன ப்ராப்ளம் தானே அப்படின்னு இக்னோர் பண்ணாம இப்பவே உங்க டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத பாத்துக்கோங்க.